எல்லாம் என்ன கல்யாணம் இதெல்லாம் பண்ணி ஒரு குழந்தை பேர் பாக்குற வரைக்கும் நம்ம கடமையை முடிச்சுட்டு அதுக்கு மேல நம்ம ஃப்ரீ ஆயிடும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதுக்கு மேல நம்ம நீங்க உடல்ல 75% தான் முடிச்சிருக்கிறீங்க மாதாஜி. ம்? இன்னும் மெயினான இது நீங்க முடிக்கவே இல்லை மாதாஜி. ஆமா, அப்புறம் தான் மாதாஜி நீங்க எங்களை போல ஆக முடியும். கரெக்ட் தான் மாதாஜி. இன்னும் மெயினான வேலையே நான் இன்னும் முடிக்கல. எல்லாம் முடிச்ச எங்களுக்கே அதுக்கு அவ்வளவா இது பண்ண முடிய மாட்டேங்குது மாதாஜி. பேத்திக வந்தா பேரன் வந்தா அது பார்க்க அவங்கள கடைக்கு போயிட்டா நம்ம அப்படியே இருக்கிறோமா, இன்னும் நீங்க எல்லாம் சொல்லவே முடியாது மாதாஜி. ஓகே, இது நம்ம இங்கிலீஷ்ல கூட இருக்கட்டும், நோ இஷ்யூஸ். நம்ம புக்ல தானே படிக்க போறோம். ஆமா மாதாஜி. ஆமா புக்ல மாதாஜி. புக் வச்சிருக்கோம் மாதாஜி. ஏன்னா இது படிச்சா எனக்கு ஒரிஜினல் அந்த கான்டெக்ட் மறந்துடும் போகுது. பிரபுபாத லீலாமிருதம் பரவாயில்ல, ஆனா நம்ம கிருஷ்ணா புக் அப்படி படிக்க முடியாது. அதுல கருத்துக்கள் ரொம்ப நல்லா இருக்கும். புக்லயே வாசிச்சாதான் நல்லா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं ददाति वदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवे प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. கிருஷ்ணர் சுதாமா சந்திப்பு. ஓகே, பாத்தீங்கோ எல்லாருமே 2 பேராகிராஃப் 3 பேராகிராஃப் நீங்களே வந்து ஸ்ப்ளிட் பண்ணி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. படிக்கிற மாதாஜி. கிருஷ்ணர் சுதாமா சந்திப்பு அத்தியாயம் 80. கிருஷ்ணர் பலராமனின் லீலைகளை சுகதேவ கோஸ்வாமி பரிச்சித் மகாராஜாவுக்கு கூறி வந்தார். இந்த லீலைகள் கேட்பவர்களுக்கு பரமானந்தத்தை தரவல்லவை. மகாராஜா பரிச்சித் சுகதேவ கோஸ்வாமியிடம் பின்வருமாறு கூறினார். அன்பார்ந்த பகவானே, முழுமுதற் கடவுளாகிய கிருஷ்ணர் முக்தியையும் இறையாண்மையையும் ஒருங்கே அளிக்க வல்லவர். பகவானாகிய கிருஷ்ணரிடம் பக்தி செலுத்துபவன் தானே முக்தி அடைகிறான். அதற்கென அவன் தனியாக முயற்சிக்க தேவையில்லை. பகவான் வரம்பற்றவர். இப்பிரபஞ்சத்தை படைத்து காத்து அழிக்க அவர் ஆற்றும் லீலைகளும் வரம்பற்றவை. எனவே இதுவரை நீர் கூறாத மேலும் பல லீலைகளை பற்றி உம்மிடமிருந்து நான் கேட்டறிய விரும்புகிறேன். பகவானே, ஜட உலகில் புலன்களின் மூலம் இன்பம் காணும் முயற்சியில் கட்டுண்ட ஆத்மாக்கள் தோல்வி அடைந்திருக்கிறார்கள். ஜட இன்பம் துய்க்கும் ஆவல் இவ்வாத்மாக்களின் இதயங்களை துளைத்து கொண்டிருக்கிறது. ஆனால் புலனின்பம் துய்ப்பதற்கான வழிகளிலிருந்து விடுபடுவதற்காக வழி பகவான் கிருஷ்ணரின் பரமான லீலைகளை கேட்பது என்பதை நான் இப்போது அனுபவ ரீதியாக உணர்கிறேன். மீண்டும் மீண்டும் பகவானின் லீலைகளை பற்றி கேட்பதனால் இவ்வழியை அறிவுள்ள எவனும் புறக்கணிக்க மாட்டான். கேட்பதால் மட்டும் ஒருவன் பரமானந்தத்தில் திளைத்திருக்க முடியும். இதனால் புலனின்பத்தின்பால் கொண்டுள்ள நாட்டம் அறவே ஒழியும். இந்த சந்தர்ப்பத்தில் மகாராஜா பரிஷித் 2 முக்கியமான சொற்களை பயன்படுத்துகிறார். அவை யாவன? விஷண்ண மற்றும் விசேக்ஷா. விஷண்ண என்றால் மகிழ்ச்சியும் நிலை. ஜடவின்பத்தை நாடுபவர்கள் முழு திருப்தியையும் பெறுவதற்கான பல முயற்சிகளை மேற்கொண்டும் மகிழ்ந்திருக்கிறார்கள். விசேக்ஞ என்ற சொல்லையும் மகாராஜா பரிசித் பயன்படுத்தி இருக்கிறார். பரம் ஞானிகளில் 2 வகையினர் உள்ளனர், அருவவாதிகள் மற்றும் வியக்திவாதிகள். விசக்ஞ என்ற சொல் வியக்திவாதிகளை குறிக்கும். இவர்கள் பரஞானத்தின் விசேஷ வேறுபாடுகளை அனுபவிக்கிறார்கள். பகவானின் தனிப்பட்ட லீலைகளை பற்றி வர்ணனைகளை கேட்கும் போது இவர்கள் குதூகலம் அடைகிறார்கள். பகவான் அருவ அம்சங்களில் ஈடுபாடு கொண்டுள்ள அருவவாதிகள் பகவானின் லீலைகளை
மேலிருந்த வாரியாக மட்டுமே ரசிக்கிறார்கள். எனவே அவர்கள் பகவானின் லீலைகளை பற்றி அறிந்தும் அதிலிருந்து பெறக்கூடிய நன்மைகளை முழுவதுமாக உணராமல் இருப்பதால் மகிழ்ச்சி அற்று இருக்கிறார்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. பரிஷத் மகாராஜா தொடர்ந்து கூறினார், பகவான் பரமான தன்மைகளை வர்ணிப்பதன் மூலம் ஒருவன் தன் பேச்சு திறனை வளர்த்து கொள்ள முடியும். கைகளின் திறனை பகவானின் சேவையில் பயன்படுத்துவதன் மூலம் வளர்த்து கொள்ள முடியும். முழுவதுமாக கிருஷ்ண உணவிலிருந்து கிருஷ்ணரை நினைத்திருப்பதன் மூலம் மனதை கட்டுப்படுத்த முடியும். இதற்காக எப்பொழுதும் சிந்தனையில் ஆழ்ந்திருக்க வேண்டும் என்பதல்ல. பரம சத்தியமான கிருஷ்ணரை புரிந்து கொண்டால் அவர் பரமாத்மாவாக எங்கும் நிறைந்திருக்கிறார் என்று புரிந்து கொண்டால் போதுமானது. கிருஷ்ணர் பரமாத்மாவாக எங்கும் அணுவிலும் கூட நிறைந்திருப்பதை அறிபவன் எண்ணத்திலும் உணர்விலும் சித்தத்திலும் பக்குவம் பெறுகிறான். பக்குவமடைந்த பக்தன் ஜட உலக ஜட கண்களின் மூலம் காண்பதில்லை. அவன் தன் வந்தனைக்குரிய பகவானாகிய பகவான் பரமாத்மா எங்கும் காண்கிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு நிமிஷம் படிப்பீங்க, இருங்க ஒரே நிமிஷம். இங்க வந்து கிருஷ்ணர் சுதாமாவை சந்திக்கிறது. அதுக்கு முன்னாடி இப்போ இங்க யாருக்கு எடுத்துரைச்சு கொண்டிருக்காங்க? பரிஷித் மகாராஜாவுடைய கேள்விகளுக்கு சுகதேவ கோஸ்வாமி அவர்கள் பதில் கொடுத்துட்டு இருக்காரு. அதுதான் என்டையர் பாகவதமே அதுதான். அதன் பிறகு சுத்த கோஸ்வாமி நைமிஷாரண்யத்துல இருக்கக்கூடிய ரிஷி முனிகளுக்கு எடுத்துரைச்சது பாகவதத்தை இல்லையா. இடையில மத்தியில எல்லாமே நம்ம விதுரர் மைத்ரேய ரிஷி கிட்ட கேட்டறிஞ்சது. அங்கங்க உரையாடல்கள் எல்லாம் நிகழ்ந்த வண்ணம் இருக்கும். ஆனால் இந்த மெயின் ஸ்பீக்கர் யார் இந்த இடத்துல? சுகதேவ் கோஸ்வாமி பரிஷித் மகாராஜாக்கு அந்த 7 நாட்கள்ல பாகவதம் முழுவதையுமே அவர் எடுத்துரைக்கிறார் இல்லையா. சோ இப்போ மேலும் இங்க சுகதேவ் கோஸ்வாமி என்ன சொல்றாருன்னாக்கா, பகவானுடைய லீலைகளை பரமானந்தத்தை தரவல்லவை, உண்மையிலே நித்தியமான ஆனந்தத்தை வழங்க வல்லது பகவானுடைய புகழாரங்கள், அவருடைய செயல்கள், லீலைகள் தான். சோ அதை கேட்க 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 நாம இன்னும் அதுல இன்புற்று இருக்கக்கூடிய அந்த ஒரு பக்குவத்தை ஒரு மனிதன் கண்டிப்பாக பெறுகிறான். ஆனால் அதில் அவனுடைய ஈடுபாடு எந்த அளவுக்கு என்ற வச்சுதான், பகவான் மீது அவனுக்கு எவ்வளவு ஈடுபாடு இருக்கோ அந்த அளவுக்கு ஆனந்தம் என்பது அவனுக்கு கண்டிப்பாக கிடைக்க பெறும். சோ மேலும் மகாராஜா பரிஷித்து சுகதேவ் கோஸ்வாமியிடம் பின்வருமாறு பேசுறார். ஆக்சுவலி அவரையே பகவான் என்று சொல்றார். அன்பார்ந்த பகவானே, அதாவது இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ஸ்ல நம்ம சொல்ல வேண்டிய கட்டாயம் இது மாதிரி நம்ம பிரம்மரை கூட ஒரு வாட்டி சொல்லி நிறைய இடங்கள்ல வரும் இல்லையா. அதே மாதிரி சிவபெருமானுக்கு கூட பகவான் என்ற ஒரு சில இடங்கள்ல வரும். ஸோ அதை யார் அந்த இடத்துல அட்ரஸ் பண்றாங்களோ அவங்கள பொறுத்து. இந்த இடத்துல பகவானை நேரடியா பார்க்கல இல்லையா. பரிஷித் மகாராஜ் அதாவது தாயினுடைய கருவில் இருக்கும்பொழுது தன்னை ரட்சித்த கடவுள் அப்படிங்கிறது மட்டும் அவருக்கு நன்னாவே தெரியும். ஆனா இங்க இப்போ பகவானை சந்திக்கதான் போறார். கடைசியில இந்த பாகவதம் எல்லாம் முடிஞ்ச பிறகு இறைவனுடைய திருவடிகளை சேரதான் போறார். ஆனாலும் இங்கே இறைவனுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய சுகதேவ கோஸ்வாமியிடம் இறைவனை பற்றி எல்லாம் கேட்டுக்கொண்டிருப்பதால அவரையே பகவான் ஸ்தானம், நாரத மகர்ஷி கூட அந்த மாதிரி ஒரு ஸ்தானத்தை யாருக்கு, இந்த துருவ மகாராஜ், அடுத்து பிரகலாத் மகாராஜ், அவங்களுடைய இதுல எல்லாமே அவருக்கு அந்த ரெப்ரசன்டேஷன் உண்டு. சோ இங்கே இறைவனை நாம் நேர காணலன்னாலும் பகவானை போன்றே நம்ம சில விஷயங்கள் எல்லாம் அவங்கள பகவான் என்ன செய்வாரோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் ஒரு சாதாரண மனிதன் மூலியமாக நமக்கு வந்தது என்றால் அப்போ அவங்கள கடவுள் மாதிரி நம்ம நினைப்போம். உண்மையிலே அவர் கடவுள் கிடையாது. ஆனா அந்த ஸ்தானத்தை நாம அங்க கொடுப்போம் இல்லையா. தட் வேல்யூ வில் பி கிவன். அந்த ஒரு ஸ்தானத்தை சுகதேவ் கோஸ்வாமிக்கு பரிஷித் மகாராஜா கொடுத்திருக்கார். முழுமுதற் கடவுளாய கிருஷ்ணர் முக்தியையும் இறை அன்பையும் ஒருங்கே அளிக்க வல்லவர். இவ்வளவு அழகா முக்தி பிளஸ் இறை அன்பு இல்லையா. சோ அதாவது இறை அன்பு என்பது நாம எங்கெல்லாம் அன்பு பரிமாற்றங்கள் செய்யறோம் இல்லையா. சோ ஆன்மீக தளத்தில் இல்லாம நாம செய்யக்கூடிய அன்பு பரிமாற்றங்கள் என்பது அது பௌதிக தளத்துக்கு இல்லையா. நித்தியமற்ற தன்மைக்கு தான் நாம் அந்த அன்பு பரிமாற்றங்களே செய்யறோம். ஏன் இப்ப நம்ம வீட்லயே நம்முடைய கணவன், மனைவி இல்லையா, குழந்தைகள், தாய், தந்தை, இப்படி எல்லோர் மீதுமே நம்ம அன்பு பாராட்டுகின்றோம். ஆனா
ஒரு நாள் அவர்கள் நம்மளை விட்டு செல்லத்தான் போகிறார்கள் என்ற உண்மை நமக்கு புரிந்திருந்தாலும் அவர்கள் சென்ற பிறகு நம்ம அதை அந்த துக்கத்தை ஏற்றுக்கொள்வதற்கு நமக்கு மனசு இடம் கொடுப்பது கிடையாது இல்லையா? சோ நித்தியமற்ற ஒரு நிலைக்கு நாம அன்பை பொழிகின்றோம். சோ இறைவன் என்பவர் நித்தியமானவர். அந்த நித்தியமான அந்த இறைவனுக்கு நாம தொண்டாற்றும் பொழுது ஏற்படக்கூடிய அந்த ஆனந்தம் தான் இறை அன்பு என்று சொல்வது. ஓகே, சோ தட் ரிலேஷன்ஷிப் இல்லையா, நம்ம சம்பந்தத்தை ஏற்படுத்துறோம். சம்பந்தம் இல்லாம அன்பு வரவே வராது இல்லையா? இப்ப சாதன பக்தியை பயிற்சி பண்ண நாம என்ன பண்ணுவோம், ராகனுக பக்தியில நினைப்போம் இல்லையா? ஸ்பான்டேனியஸா ஒரு சமயம் வரும் பொழுது இறைவன் மீது நமக்கு அந்த ஆனந்தம் என்பது ஏற்படும். ஆனா அது சாதன பக்தி பண்ணாதான் அந்த ரிலேஷன்ஷிப்பே எஸ்டாப்ளிஷ் வரும். சாதன பக்தி பண்ணாம ரிலேஷன்ஷிப் எஸ்டாப்ளிஷ் ஒரேடியே வராது. அப்படி வருதுன்னா அவங்க போன ஜென்மத்துல அந்த சாதன பக்தி கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. இங்க சடனா அவங்களுக்கு ஒரு சுக்ருத்தினால இறைவன் மீது அந்த பற்றுதல் இருக்கும். அது வெரி ரேர்லி அச்சீவ். சோ அதாவது யோகத்தில் முழுமையடையாத ஒரு யோகியாக வேணா இருக்கலாம் அவங்க. அது தவிர்த்து சாதாரணமா ஒரு நபருக்கு இறைவன் மீது அன்பு இல்லையா, அல்டிமேட்லி த லவ் ஆஃப் காட், அதுதான் நம்முடைய இலக்கே. அதை அடைய பெறணும். சோ இறைவனுடைய லீலைகள், அவருடைய செயல்பாடுகளை எல்லாம் கேட்க கேட்க நமக்கு அந்த அன்பு என்பது கண்டிப்பாக தோன்றுகிறது இல்லையா? மேலும் அதெல்லாம் நமக்கு தோன்றதுன்னா இறைவனுடைய அனுகிரகத்தாலதான் நமக்கு அது கிடைக்கும். நாமளே அதை வளர்த்துக்க முடியாது. நாம என்னதான் சாதன பக்தி பண்ணிட்டே இருந்தாலும் இறைவன் நமக்கு எஸ் இவங்களுக்கு இதை கொடுக்கலாம் அப்படின்னு அவருடைய மனசு அது கொடுத்துட்டாருன்னா, அருள் பாலித்தார் என்றால் கண்டிப்பா நமக்கு அது கிடைக்கப்படும். ஆனா அதற்கு நாம ஆற்றக்கூடிய தொண்டினுடைய செயல்பாடு எப்படி இருக்கணும்னாக்கா, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி செயல்படுத்தணும். அப்படிப்பட்ட ஒரு தொண்டை நாம் ஆற்றும் பொழுது இறைவன் மீது கண்டிப்பாக நமக்கு இறைவன் கொடுப்பார். அதுலதான் நம்ம வேறி ஆறதே. அதனாலதான் நமக்கு தாமதம் ஆகிறதே. ஏன்னா நம்ம பௌதிகத்தையுமே ஆன்மீகத்தையுமே மிக்ஸ் மேட்ச் ஏதோ பண்ணிடுறோம் நம்ம இல்லையா? பௌதிகத்தை எப்படி செய்யறோமோ அதே மாதிரியான நோக்கத்தை கொண்டு ஆன்மீகம் செய்யும் பொழுது நமக்கு எதிர்பார்ப்புகளோட நம்ம ஆன்மீகத்தை எடுத்து செல்லவே கூடாது. எந்த எதிர்பார்ப்பும் இன்றி இறைவனிடத்தில் அன்பு என்பது எதையுமே பார்க்காமல் வழங்குவதுதான் அன்பு. எதையாவது எதிர்பார்த்து செய்யறது அது அன்பு கிடையாது. அது மோகம், காமம், அந்த ஒரு கேட்டகரிக்கு போய் சேர்ந்துடும். ஓகே, சோ அதனால அன்பு என்பதற்கும் மோகத்திற்குமே வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும். அடைஞ்சே தீரணும்ன்ற வெறி கொண்டு சுயநலத்திற்காக செயல்படுவதுதான் காமம், மோகம் இதெல்லாமே. ஆனா எதையுமே எதிர்பார்க்காம அடுத்தவருடைய நலனை கருதி இல்லையா, அது நமக்கு கிடைக்கலன்னாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு கிடைச்சா போறோன்ற எண்ணக்கூடிய அந்த பக்குவம், இதெல்லாம் இருக்கக்கூடிய தன்மை தான் எதையும் எதிர்பார்க்காத ஒரு அன்பு. அதுதான் பக்தி என்று சொல்லப்படும். அப்படிப்பட்ட சமர்ப்பணம் என்றைக்குமே அதாவது அந்த பாதை விட்டு நகலவே நகராது. சோ எக்ஸாம்பிள் நம்ம எடுத்துக்கணும். யாரு துரியோதனன் இடத்துல யாரு அவன் பேர் என்ன, கர்ணன் இல்லையா? கர்ணன் அவனிடத்துல ஃபுல்லு சமர்ப்பணம் பண்ணிட்டான். ஆனா அந்த சமர்ப்பணம் எப்படிப்பட்ட சமர்ப்பணம்? பௌதிக சமர்ப்பணம். அங்கே அவனுடைய எதிர்பார்ப்பு என்ன? தனக்கு அங்கீகாரம் இல்லையா, தன்னை ஒருத்தர் மதிக்கணும், தான் தேரூட்டி மகன் என்ற அவமானத்திலிருந்து வெளியே வரணும். அதற்காக அவன் தவறான ஒரு நபரா இருந்தாலும் அவன்கிட்ட போய் சமர்ப்பணம் ஆயிட்டான். அவனுக்கு துரியோதன் மீது அன்பு, பக்தி இதெல்லாம் உண்டு, அது எல்லாமே உண்டு. ஆனா அவன் செய்தது என்னது? அதாவது ஒரு தவறான நபர் இடத்துல போய் சமர்ப்பணமானான். அதே ஒரு சரியான ஒரு நபர் இடத்துல அவனே சமர்ப்பணமாயிருந்தா அவன் எவ்வளவு அவனுடைய புகழ் குடிகட்டி பறந்திருக்கும். பஞ்சபாண்டவர்களே மூத்தவனாக அவனை பெரிய லெவல்ல போயிருப்பான் இல்லையா? ஆனா அவன் இடத்துல அந்த இது கிடையாது. அவன் விரும்பினது எல்லாமே பௌதீக அங்கீகாரம் தான், ஆன்மீக அங்கீகாரம் கிடையாது கர்ணன் இல்லையா? அதற்காக நம்ம நிறைய பிரசங்கங்கள் கேட்கும் பொழுது கர்ணனை நிறைய புகழாரங்கள் சுட்டிதான் நம்ம கேட்டிருக்கோமா இல்லையா? நான் கேட்டிருக்கேன். சோ இதே ருக்மணி தாயார் எங்க ஊர்ல படவேட்டு எல்லையம்மன் கோயில்னு இருக்கும். சோ ஆடி மாசம் அங்க திருவிழா, தேர் எல்லாமே நடக்கும், கூழ் ஊத்தி எல்லாமே பண்ணுவாங்க, மாவிளக்கு போட்டு. சோ அந்த இடத்துல ஒன்று வாரியார் பெரியவர் வருவார், இல்லைன்னாக்கா ஆரிய சமாஜத்துல நிறைய பேசியிருக்கார் வாரியார் பெரியவர். சோ அடுத்து இவங்க வருவாங்க. ருக்மணி தாயாருடைய சொற்பொழி நிறைய வாட்டி நடந்திருக்கு, நான் கேட்டிருக்கேன். கிருஷ்ணர் தூதும் கர்ணனுடைய பெருமையும் அவங்க பாடினது இன்னைக்கு கூட என்னுடைய காதுல இருக்கு. சோ கர்ணனுடைய மேன்மையான குவாலிட்டிஸ் மட்டும்தான் அவங்க பாடிட்டு போனாங்க.
ஆனா அவன் செய்த தவறை வந்து எந்த ஒரு காவியத்திலிருந்து வந்து நம்ம தமிழ்ல வந்து எடுத்துரைக்கவே இல்லை இல்லையா. ஸோ மகாபாரதத்துல இருக்கக்கூடிய இந்த கதை வந்து நம்ம எவ்வாறு எடுத்து செல்லணும் இல்லையா, சாஸ்திர விதிகள் பிரகாரன்றதை வந்து எடுத்துரும். கதையா மட்டும் நம்ம கேட்கக்கூடாது, அந்த கதைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மை, அதில் நாம் என்ன நம்முடைய வாழ்க்கையில வந்து எதை படிப்பினையா எடுத்துக்கணும் அப்படிங்கறது எல்லாமே கண்டிப்பா தெரியப்படுத்தணும் இல்லையா. மேலும் இப்பிரபஞ்சத்தை படைத்து காத்து அழித்து அவர் அவர் ஆற்றும் லீலைகள் வரம்பற்றவை, எல்லையற்றவை, அன்லிமிட்டெட் இல்லையா, நம்ம கணக்கு போடவே முடியாது. இதுவரை நீர் கூறாத மேலும் பல லீலைகளை பற்றி உம்மிடம் இனிமே நான் கேட்க விரும்புகிறேன் பகவானே. ஜட உலகில் புலன்களின் மூலம் இன்பம் காணும் முயற்சியில் கட்டுண்ட ஆத்மாக்கள் தோல்வி அடைந்திருக்கிறார்கள். இதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை. நாம எல்லாருமே எந்த சமயத்திலுமே நம்ம வந்து சந்தோஷமாவே இருக்கிறோமா? சந்தோஷமா இருக்கணும்ன்றதுக்காக முயற்சிகள் செய்வோமே ஒழிய, எல்லா சூழ்நிலைகளுமே நமக்கு வந்து நம்ம ஆற்றக்கூடிய செயல்களுடைய விளைவுகள் வந்து சந்தோஷத்தை கொடுக்காது, துக்கத்தையும் கொடுக்க வல்லதுதான். அதனால்தான் அது நித்தியமற்றது. மேலும் ஆனால் புலனின்பம் துய்ப்பதற்கான வழிகளில் விடுபடுவதற்கான வழி பகவான் கிருஷ்ணரின் பரமமான லீலைகளை கேட்பது என்பதை நான் இப்பொழுது அனுபவ ரீதியாக உணர்கின்றேன். ஸோ கிருஷ்ணருடைய லீலைகளை கேட்க கேட்க நம்முடைய புலனின்பத்திற்கு வந்து விடுதலை வந்து கொடுக்க முடியும். மீண்டும் மீண்டும் பகவானின் லீலைகளை பற்றி கேட்பதற்கான இவ்வழியை அறிவுள்ள எவனும் புறக்கணிக்க மாட்டான். புத்தி உள்ளவன் வந்து கண்டிப்பாக இதை வேணான்னு சொல்ல மாட்டான். கேட்பதால் மட்டும் ஒருவன் பரமானந்தத்தில் திளைத்திருக்க முடியும். இதனால் ஸ்ரவணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காரு ஆக்சுவலி யாரு, பரீட்சித் மகாராஜ். இதனால் புலனின்பத்தால் கொண்டுள்ள நாட்டம் அறவே ஒழியும், சென்ஸ் கிராட்டிபிகேஷன், அஜ்ஞானமும் அழியும் அர்த்தம் இல்லையா. இந்த சந்தர்ப்பத்தில் மகாராஜா பரீட்சித் 2 முக்கியமான சொற்கள் விஷன்ன மற்றும் விசேக்ன. விஷன்ன அப்படின்னாக்கா மகிழ்ச்சி அற்ற நிலைன்னு அர்த்தம். சோ அது பௌதீக சம்பந்தம். ஜட பின்பத்தை நாடுபவர்கள் முழு திருப்தை பெறுவதற்காக பல முயற்சிகளை செய்தாலும் அதுல மகிழ்ச்சி அற்றே இருக்கிறார்கள். முயற்சி எல்லாமே நமக்கு திருவினை ஆக்கிவிடும் கிடையாது இல்லையா. பௌதிக தளத்துல நம்ம எல்லாத்துக்குமே வெற்றி பெற முடியாது. அதுதான் விஷன்ன அப்படின்னாக்கா பௌதீகத்துல நாம அடைய முடியாதது வெற்றிகள், அதனால் ஏற்படக்கூடிய மனசோர்வு இல்லையா. விஷேக்ன அப்படின்னாக்கா பகவான், அதாவது பரம ஞானிகளில் 2 வகை உண்டு. ஒண்ணு வந்து அருவவாதிகள், மற்றொன்று வியக்திவாதிகள். அதாவது அருவவாதிகள் இம்பர்சனல், பர்சனல். வெக்தின்னாக்கா பர்சன் இல்லையா. வெக்தின்னா என்னது, பர்சன். பர்சனல் அண்ட் இம்பர்சனல். ஸோ வெக்திவாதி வந்து எப்பவுமே பகவானுடைய புகழ் ரூபம் எல்லாத்தையுமே பேசி ஆனந்தம் கொள்வான். ஆனா அருவத்தன்மையில் இருக்கிறவங்க வந்து அந்த அந்த மேக்சிமம் வந்து இந்த சாயுஜ்ய முக்தி என நிலை அது மட்டும்தான் இருக்கும். மேலும் இந்த பிரபஞ்சத்தினுடைய உண்மையான நிலையிலிருந்து அவனுக்கு வந்து வெறுப்பு தான் இருக்கும். ஸோ இந்த உலகத்தை விட்டு நாம் எப்போ வந்து முக்தி பெறணும்ன்ற அந்த ஒரு எண்ணம் மட்டும்தான் அவனுக்கு ஏற்படும் இல்லையா. ஸோ இவர்கள் அருவவாதிகள் பகவானின் லீலைகளை மேலெந்த ஷாலோவா கேட்கறது, ஃபுல்லா அதுல வந்து இன்வால்வ் ஆகுறது கிடையாது. ஆனா பக்தன் அப்படி கிடையாது, ஃபுல் அண்ட் ஃபுல் டீப்பா அனலைஸ் பண்ணுவோம். இப்ப ராச நடனத்தையே வந்து நம்ம எப்படி அனலைஸ் பண்றோம் இல்லையா. அதே மாதிரி அந்த சுண்டு விரல்லே வந்து பகவான் வந்து கோவர்தனகிரியை தூக்கினார் அப்படிங்கிறதுவே நம்ம வந்து இப்ப எண்ணி பார்க்கும்போது கோவர்தனகிரிக்கு போய் நம்ம சுத்திட்டு வரும்போது பார்க்கணும், இவ்வளோ பெரிய மலை எப்படி பகவான் தூக்கியிருப்பார் இல்லையா அப்படிங்கிறத நினைக்க தோணும். இப்ப ஜஸ்ட் ஒரு நினைச்சு பார்த்தா கூட நமக்கு அது ஒரு பெரிய ஆனந்தமா இருக்கு இல்லையா. பரீட்சித் மகாராஜ் தொடர்ந்து கூறினார், பகவானின் பரமமான தன்மைகளை வர்ணிப்பதின் மூலம் ஒருவன் தன் பேச்சு திறனை வளர்த்து கொள்ள முடியும் இல்லையா. ஒருத்தன் நன்னா பேசணும்னாக்கா பகவானை பற்றி பேச பேச அவனுக்கு பேச்சு இதுவுமே வந்து தானா அமைய பெறும் என்று சொல்லப்படுகிறது. கைகளின் திறனை வந்து அவருக்கு தொண்டு புரிவதால் நமக்கு வந்து கிடைக்க பெறும். அப்படின்னா நம்முடைய இந்த ஸ்தூலம் சூக்ஷ்மம் எல்லாவற்றையுமே இறை தொண்டிற்காக அர்ப்பணிக்கும் பொழுது இவை ஸ்தூலமும் சூக்ஷ்மமும் வந்து பக்குவம் அடைந்து விடுகிறது. சோ அந்த ஒரு நிலையை தான் நாம அடைய பெறுகின்றோம். பரம சத்தியமான கிருஷ்ணரை புரிந்து கொண்டால், அவர் பரமாத்மாவாக எங்கும் நிறைந்திருக்கின்றார் என்று புரிந்து கொண்டால் போதுமானது. கிருஷ்ணர் பரமாத்மாவாக எங்கும் ஒவ்வொரு அணுவிலுமே இருக்கார் பகவான் இல்லையா. ஒரு புழு பூச்சி கூட எறும்பு கூட நகர்ந்தன் இருக்குன்னா அதுக்குள்ளயுமே பகவான் வந்து பரமாத்மாவாக இருக்கிறார். அவர் இருந்து கொண்டு அந்த ஜீவனை வந்து இயக்கின்றிருக்கார் இல்லையா. ஏன் வைரஸ்குள்ளயுமே வந்து உண்டு, பகவானுடைய எல்லா ஜீவன்களிலுமே பகவான் இருக்கார். நம்ம கண்ணுக்கு புலப்படாத என்ன ஆத்மாவே வந்து எவ்வளவு ரொம்ப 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 சிறியது, அத்தனூண்டுலே இருந்துட்டு அவர் நம்மளை வந்து இயக்கின்னு இருக்கார் இல்லையா. சோ அதனால அவருடைய நிலையை நம்ம வந்து
சித்தத்திலும், சித்தம் என்றால் என்ன? ஞானம் இல்லையா? சித்தம் என்றால் உணர்விலும் கான்சியஸ்னஸ் இல்லையா? எண்ணத்திலும் தாட் ப்ராசஸ், இதுல எல்லாத்திலுமே இருக்கார் பகவான். பக்குவம் அடைந்த பக்தன் ஜட உலக ஜட கண்களின் மூலம் காண்பது கிடையாது. இந்த ஊனக்கண்களிலிருந்து பார்க்கக்கூடாது, அகக்கண்களிலிருந்து நோக்க வேண்டும். அவன் தன் வந்தனைக்குரிய பகவான் ஆகிய பகவானை பரமாத்மாவாக எங்கும் காண்கின்றான். அதனால்தான் சிருஷ்டியே பரமாத்மா, பரமாத்மாவே சிருஷ்டி அப்படின்னா எல்லா இடத்துலயுமே அவர் தான் இருக்கார் அப்படிங்கிறது நன்னா புரிஞ்சுக்க வரும். எஸ், அடுத்து வாசிங்கோ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மகாராஜா பரீட்சித் மேலும் சில கருத்துக்களை எடுத்துரைத்தார். பகவானின் பரமான லீலைகளை பற்றி கேட்பதால் செவி தன் பணியை செவ்வனே செய்கிறது. பகவானின் முன்பும் அவரின் பிரதிநிதியின் முன்பும் சிரம் தாழ்த்துவதன் மூலம் சிரம் தன் பணியில் சிறப்புறுகிறது. பகவான் ஒவ்வொருவரின் இதயத்திலும் வீற்றிருக்கிறார் என்பது உண்மை. அதனால் உடலை பகவானின் ஆலயமாக கருதும் பக்தன் ஒவ்வொரு உயிர்வாளியையும் மதிக்கிறான். இந்த பக்குவ நிலையை அடைவது எல்லா மனிதர்களுக்கும் எளிதல்ல. இது உயர் பக்குவ நிலையை அடைந்துள்ள பக்தர்களுக்கே சாத்தியம். இரண்டாம் தர பக்தன் பகவானின் பக்தர்களை கிருஷ்ணரின் பிரதிநிதிகளாக கருதலாம். ஆரம்ப நிலையில் உள்ள பக்தன் ஆலயத்தில் இருக்கும் மூர்த்தியின் முன்பும் முழுமுதற் கடவுளின் நேர் பிரதிநிதியான ஆன்மீக குருவின் முன்பும் தலை வணங்கலாம். இம்மூன்று நிலைகளில் உள்ளவர்களும் பகவான் அல்லது அவரது பிரதிநிதியின் முன்பு தலை வணங்குவதன் மூலம் சிரம் பெற்றதனாலான சிறந்த பயனை அடையலாம். அதுபோலவே பகவானையும் அவரது பிரதிநிதியையும் காண்பதால் கண்ணின் பணி சிறப்பாகிறது. இவ்வாறாக ஒவ்வொருவரும் பகவானின் சேவையில் அல்லது அவரின் பிரதிநிதியின் சேவையில் ஈடுபட்டு தன் உடலின் பகுதிகளை மிக உயர்ந்த பணிகளில் ஈடுபடச் செய்யலாம். வேறு எவ்வகையிலும் இல்லாவிடினும் பகவான் அல்லது அவரது பிரதிநிதியின் முன் தலைவணங்கி அவரின் பாதத்தை கழுவி நீராகிய சரணாமிர்தத்தை அருந்தி பயன் பெறலாம். இவ்வாறு மகாராஜா பரீட்சித் கூற கேட்ட சுகதேவ கோஸ்வாமி வைஷ்ணவ தத்துவத்தில் மகாராஜா அடைந்துள்ள முதிர்ந்த அறிவை கண்டு பக்தி பரவசத்தால் புலகாங்கிதம் அடைந்து பகவானின் லீலைகளை வர்ணிக்கும் ஸ்ரீமத் பாகவதத்தை தொடர்ந்து கூறலானார். பகவான் கிருஷ்ணரின் அன்பிற்குரிய நண்பரான ஒரு அந்தணர் இருந்தார். அவர் பக்குவ நிலையை அடைந்திருந்த பிராமணரான அவர் பரஞானத்தில் முதிர்ந்திருந்தார். எனவே அவர் இக உலக ஆசைகளிலிருந்து விடுபட்டிருந்தார். புலன்களை முற்றிலுமாக கட்டுப்படுத்தி அமைதியாக வாழ்ந்தார். பக்தியில் முதிர்ந்தாலன்றி இத்தகைய உயர் ஞான நிலையை அடைவது சாத்தியமல்ல. ஞானத்தில் பரிபக்குவ நிலையை அடைபவன் முழுமுதற் கடவுளிடம் முற்றிலுமாக சரணடைகிறான் என்று பகவத்கீதை கூறுகிறது. அதாவது முழுமுதற் கடவுளின் சேவையில் தன் வாழ்வை அர்ப்பணித்துக் கொண்டுள்ளவன் உயர் ஞான நிலையை அடைந்தவன் ஆகிறான். இந்நிலையை அடைய விரும்புபவன் ஜட பிம்பங்களை நாடும் புலன்களை கட்டுப்படுத்தியாக வேண்டும். பக்தனின் புலன்கள் ஜட மாசுக்கள் நீங்க பெற்றவை. அந்நிலையில் புலன்கள் பகவானின் சேவையில் ஈடுபடுத்தப்படுகின்றன. பகவான் கிருஷ்ணரின் நண்பரான அந்த பிராமணர் கிரகஸ்தராயிருந்தாலும் வசதியாக வாழ்வதற்கு தேவையான பொருள் தேடுவதில் அக்கறை கொண்டிருக்கவில்லை. விதியின்படி தனக்கு கிடைத்த வருமானத்தோடு அவர் திருப்தி அடைந்திருந்தார். இது பக்குவ அறிவு பெற்ற நிலை. அறிவில் பக்குவம் அடைந்தவன் வாழ்வில் தனக்கு விதிக்கப்பட்டிருக்கும் மகிழ்ச்சியை விட அதிகமான மகிழ்ச்சியை பெறுவது சாத்தியம் அல்லவென்பதை உணர்ந்திருக்கிறான். இந்த ஜட உலகில் ஒரு அளவிலான மகிழ்ச்சியை பெற ஒரு அளவிலான துயரத்தையும் அனுபவிக்க வேண்டியதாகிறது. ஒவ்வொரு உயிர்வாழியும் அனுபவிக்க வேண்டிய இன்பத் துன்பங்களின் அளவு முன்பாகவே விதிக்கப்பட்டுள்ளது. ஜட வாழ்வில் பெறக்கூடிய மகிழ்ச்சியை குறைக்கவோ அதிகரிக்கவோ எவராலும் இயலாது. எனவே அந்த பிராமணர் இக உலக மகிழ்ச்சியை அதிகமாக பெறுவதற்கு முயற்சிக்கவில்லை. அவர் தன் நேரத்தை கிருஷ்ண உணர்வில் முன்னேறுவதற்காக செலவிட்டார். அவர் விலை உயர்ந்த ஆடைகளை அணியாததாலும் தன் மனைவிக்கு உயர்ந்த ஆடை ஆபரணங்களை தர இயலாமல் இருந்ததாலும் ஏழையாக கருதப்பட்டார். போதுமான உணவு உண்ணாத காரணத்தால் அவர்கள் உடல் மெலிந்து காணப்பட்டார்கள். அவர் மனைவி தனது வசதிக்காக கவலைப்படவில்லை. ஆனால் பக்திமானான தன் கணவரின் நிலைக்காக வருந்தினார். பலவீனம் அடைந்து
உடல் நடுக்கம் கண்டிருந்த நிலையில் அவள் தன் கணவரிடம் பின்வருமாறு கூறினார். மாதாஜி படிக்கலாம் மாதாஜி. வேற யாருன்னா வாசிக்கிட்டோம், அப்புறமா வேணா இன்னொரு ரவுண்ட் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஜெயமகாலட்சுமி மாதாஜி வாசிக்கிறீங்களா? இருக்காங்களா? போய் கிளம்பிட்டாங்களா? மணிமேகலை மாதாஜி நீங்க வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் மியூட்ல இருக்காங்க. சரி, நீங்க வாசிங்க மாதாஜி. யாருன்னா வாசிக்கிறதா இருந்தா வாசிக்கிட்டோம் அப்புறமா. அன்பார்ந்த பகவான் ஸ்ரீதேவியின் கணவரான பகவான் கிருஷ்ணர் உமது நண்பர் என்பதை நான் அறிவேன். நீர் அவரின் பக்தர். அவர் எப்போதும் பக்தர்களுக்கு பாதுகாப்பு அளிப்பவர். அவரின் பக்தரென உம்மை நீர் கருதாவிட்டாலும் நிச்சயமாக நீர் அவரிடம் சரணடைந்து உள்ளவர். சரணடைந்துள்ள ஆத்மாவை அவர் எப்போதும் பாதுகாப்பார். அது தவிர பகவான் கிருஷ்ணர் வேதங்களால் போற்றப்படுபவர் என்பதையும் நான் அறிவேன். அவர் பிராமண கலாச்சாரத்தை ஆதரிப்பவர். தகுதியுடைய பிராமணர்களிடம் பிரியமாக இருப்பவர். முதற் கடவுளை நண்பராக பெற்றுள்ள நீர் மிகுந்த பாக்கியசாலி. அவரிடம் முற்றிலும் சரணடைந்துள்ள உமக்கு அவரே மிகச்சிறந்த பாதுகாவலர். நீர் கற்றறிந்தவர், பக்திமான், புலன்களை வெற்றி கண்டவர். எனவே கிருஷ்ணர் உமக்கு பாதுகாப்பாய் இருப்பார். நீர் அவரிடம் சென்றால் உமது வறுமை நிலையை அவர் உடனே புரிந்து கொள்வார். கிரகஸ்தரான நீர் போதிய பணமில்லாமல் சிரமப்படுகிறீர். அவர் உமது நிலையை புரிந்து கொண்டு வசதியான வாழ்வுக்கு தேவையான செல்வத்தை உமக்கு உடனே வழங்குவார். பகவான் கிருஷ்ணர் இப்போது போஜ நாட்டின் அரசர், விஷ்ணு மற்றும் அந்தக வம்சங்களின் தலைவர். அவர் தம் தலைநகரமான துவாரகையை விட்டு ஒருபோதும் வெளிப்படுவதில்லை என நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அவரிடம் சரணடைபவர்களுக்கு அவர் எதையும் தயங்காமல் வழங்குபவர். பக்தன் வேண்டினால் அவர் தம்மையும் வழங்க சித்தமாய் இருப்பவர். அப்படிப்பட்டவர். கேட்பவர்களுக்கு சிறிது தானம் கொடுப்பதில் ஆச்சரியம் எதுவும் இல்லை. ஸ்திரமான நிலையில் இல்லாதவர்களுக்கு அவர் அதிகமான செல்வத்தை வழங்குவதில்லை. ஆனால் நீர் பக்தி தொண்டில் நிலைத்திருப்பவர் என்பதை அவர் அறிவார். எனவே வாழ்வுக்கு தேவையான செல்வத்தை உமக்கு வழங்க அவர் தயங்க மாட்டார். ஆகையால் நீர் உடனே சென்று உன் நண்பனாகிய கிருஷ்ணரை காண்பது நல்லது. மாதாஜி கண்டினியூ பண்ணவா? ஒரு நிமிஷம் இருங்க, இது வரைக்கும் சொல்றேன் நானு, அதுக்கப்புறம் வேணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் ஆக்டிவா இருக்கீங்களா? நான் பாட்டு கிளாஸ் எடுத்துட்டு இருந்தா எல்லாரும் மியூட்ல இருக்கீங்க. இல்ல மாதாஜி, ஆக்டிவா நான் இருக்கேன் மாதாஜி. கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம் மாதாஜி. ஓகே, இங்க வேற எல்லாருமே வந்து அவ்வளோ ஓகேவா? மணிமேகலை மாதாஜி, ராஜேஸ்வரி மாதாஜி, சுனந்தா 6 பேர் தான் இருக்கிறாங்க மாதாஜி. ஆமா, 11 பேர் இருந்தாங்க, அதனால குறைஞ்சிட்டாங்கன்னு தான் கேட்குறேன். லீலை முடிஞ்சதுமே குறைஞ்சிட்டாங்க மாதாஜி. ஆமா, ஓகே. நான் இது வரைக்கும் சொல்லி இன்னைக்கு நிறுத்துறேன். ஏன்னா அட்லீஸ்ட் அடுத்த வாரம் நம்ம வேணா பார்க்கலாம். ஓகே மாதாஜி. சோ இப்போ நீங்க கேட்கணும். நான் சொல்றது சும்மா சொல்லிட்டு போயிட்டா வேஸ்ட் இல்லையா? ஸோ இவ்வாறு பரீட்சித் மகாராஜ் வந்து அழகா வந்து பகவானுடைய இதெல்லாமே வந்து வர்ணிக்கும் பொழுது இன்னும் அவரை பற்றி கேட்கணும், அதுல ஆழ்ந்து இருக்கணும்னு அவர் சொல்லும் பொழுது அவருடைய அந்த உந்துதலை பார்த்து ரொம்ப ஆனந்தப்பட்டு சுகதேவ கோஸ்வாமி வந்து மீண்டும் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறார். இப்போ அங்கே ஒரு பிராமணரை பற்றி சொல்றார், சுதாமாவை பற்றி தான், குச்சேலரை பற்றி தான் சொல்றார். இங்கே குச்சேலருடைய குணங்களை பற்றி, ஒரு பிராமணர் எப்படிப்பட்ட குவாலிட்டிஸோடு இருக்கணும் அப்படிங்கிறதுமே வந்து ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. அதற்கு தக்கவாறு அவர் வந்து தன்னுடைய வாழ்க்கை நிலையவே அமைத்திருந்தார். ஆனா அவருக்கு வந்து உணவு, அதுக்கப்புறம் உணவு தட்டுப்பாடு, உடை தட்டுப்பாடு இருக்கு, அதாவது ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே வந்து குறையுது இல்லையா? ஸோ அதுக்கு அவங்க மனைவி வந்து ஒரு நாள் வந்து சொல்றாங்க, உங்களுடைய நண்பனும் கூட நீங்க அவர் மீது ஒரு பக்தனாவும் வந்து அவரிடத்துல சரணாகதி அடைஞ்சவங்க. ஸோ பகவான் யாருக்குமே வந்து எல்லாருக்குமே அவர் கருணை உள்ளமும் கொண்டவர். நீங்க அவர்கிட்ட போனா போறவங்களுக்கு வந்து அவர் வந்து நன்மை வழங்காமல் இருந்ததும் கிடையாது. அதனால நீங்க வந்து அவரிடத்துல சென்று நீங்க உங்கள் தேவைகளை வந்து கேட்டு வரலாம்ல. பேசிக்கா வீட்டுக்கு என்ன தேவையோ அதை நீங்க கேட்கலாம்ல அப்படிங்கிற ஒரு அறிவுறுத்தல தான் வந்து இந்த அழகா வந்து அவங்களுடைய மனைவி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதோடு இருக்கட்டும், இன்னைக்கு நம்ம அடுத்த வாரம் வந்து சந்திப்போம். ஸோ இந்த 758 பேராகிராஃப் அதுல இருந்து நம்ம படிக்கலாம். சரிங்களா? நான் இன்ட்ரெஸ்டே இருக்கணும் கேட்கறதுக்கு. ஹரே கிருஷ்ணா. பாஞ்சகல்பதாருபியஸ்ய கிருபா சிந்துபியேவ ச
पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्ण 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 हरे